Okay. Silent, please. நான் போன வருஷம் ஆகஸ்ட்ல இங்க வந்தேன். இது ஒரு கன்சல்டன்ட் மேனேஜ்மெண்ட்டாக எனது முதல் சமயம். முதல் நாள் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தது. ஆனால் நான் உங்களை எல்லாம் சந்தித்து வேலை செய்ய தொடங்கிய பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நீங்கள் எல்லாம் ஒரு அருமையான அணியா இருந்தீங்க. நீங்கள் ஒவ்வொரும் உங்கள் பங்கை மிகவும் சிறப்பாக அப்பணிப்புடன் செய்கிறீர்கள். அதற்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு குழுவாக உங்கள் பணியை நான் மிகவும் பாராட்டுகிறேன். இந்த புதன்கிழமைக்கு பிறகு நான் நுவரெலியா எஸ்டிடி கிளினிக்கில் சேருவேன். நல்ல வேலையை தொடருங்கள். உங்கள் புதிய கன்சல்டன்ட் வரவேற்கிறோம். நான் பயிற்சியை தொடங்கும் போது அவர் என் டீச்சர். உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வெற்றிகரமான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். நல்ல அதிர்ஷ்டம். நன்றி. யாராவது மேடத்துக்கு விஷ் பண்ணுறார்கள் விஷ் பண்ணலாம். ஆவிலையும் சகல செல்வங்களையும் கொடுக்க வேண்டி அவரது மதிய போட்டு நலிவுக்கு நன்மையும் தெரிவித்துக் கொள்வேன். அவர்கிட்ட கேமரா சொன்னே கூட தேங்க்யூ பிளேஸுக்கு கொஞ்சம் நம்ம விலகறனோடனே ஒரு ஆளுக்கு இன்னொன்னே சொல்லிக்கொண்டு உண்மையாக மேடத்துக்கு விளங்குவதையா சொல்லிக் கொடுங்க சொல்லுவோம். தேங்க்யூ மேடம். ஒரு கன்சல்டனாக இருந்து எங்களாம் வழி நடத்தி உண்மையில் வந்து கொஞ்சம் எங்களை என்கரேஜ் பண்ணி சில குறைபாடுகள் இருந்தாலும் எல்லாத்தையும் வெற்றிகரமாக நிகழ்ச்சி செய்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேபி யூனிட்டாக கொண்டு வந்ததுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும். ಒಡಗೆ ಸ್ತುತಿ ಹೋಯಾಟ ಪೊಡಿ ಮುಳಾರಿ ಅಡುಪಾಡು ತೀರವನ ಸಪೋರ್ಟ್ಗೆ ನಿಂದೆ ಅಬ್ಬಿತೆ ವಿಶ್ವಾಸ ಕಾರಣ ಪೇಟ ಸ್ತುತಿಕೇನೆ. ಥ್ಯಾಂಕ್ ಯು.